ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரபா லைஃப் ஸ்டைல். நம்ம இன்னைக்கு வீடியோவில் சளி இருமலை பார்க்கக்கூடிய கஷாயம் பற்றி பார்க்கலாம். இதுக்கு நான் துளசி, பனங்கல்கண்டு, 1 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 துண்டு சுக்கு, அதுக்கப்புறம் இது வந்து தூதுவளை ஒரு 6-7 இலை எடுத்திருக்கேன், ஒரு வெத்தலை. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இதில் சுக்கு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையுமே வந்து நான் அம்மியில் தான் அரைக்க போகிறேன். வாங்க இந்த கஷாயம் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுக்கை நல்லா நசுக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நசுக்கிக்கணும். அதுக்கப்புறம் அது கூடவே மிளகு, ஜீரகம் அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நான் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துறேன். 3 டம்ளர் அப்படின்னா 1.5 டம்ளர் வர்ற வரைக்கும் நம்ம காய்ச்சணும். அதுக்காக நான் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். அதிலே பனங்கல்கண்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையுமே அதிலே ஒன்றா சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறணும். சளி இருமலுக்கு மட்டும் இல்லை, காய்ச்சலை கூட போக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான கஷாயம் இது. இது வந்து காலையில் சாயந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வேளை குடிக்கணும். எனக்கு சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நான் இந்த கஷாயம் தான் வச்சு குடிப்பேன். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து ஆடாத்தொடை அப்படிங்கிற ஒரு இலையையும் போடணும். இது இன்னைக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் இதில் போடலை. எனக்கு இன்னொரு நாள் கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதோட சேர்த்து ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தண்ணி நல்லா பாதியாக வற்றி வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து வடிகட்டிக்கலாம். இது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோவை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, சளி இருமலை போக்கக்கூடிய அருமையான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதும் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிடுங்க.